ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீகிருத்திக்கு செகண்ட் மொட்டை போடுறதுக்காக நாங்கள் வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டோம். அன்னைய வெதர் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ரொம்பவே சூப்பராக ஸ்டார்ட் ஆச்சு. லைட்டாக தூறல் இருந்தது. அந்த டைமில் வந்து இந்த மாதிரி பாட்டு கேட்டுட்டு போனதே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. போறோம். யாரா மொட்டை அடிக்கணும் உனக்கு? ஸ்ரீ தாத்தா. தாத்தா எங்க போறோம்டா? கிருத்திக் எங்க போறோம்? பாப்பாக்கு மொட்டை அடிக்க போறோமா? ஆமா, பாப்பா மொட்டை. மொட்டை சொல்லு. மொட்டை. அப்புறம் ஒரு இடத்துல வந்து இளநீ குடிக்கிறதுக்காக ஸ்டாப் பண்ணியிருந்தோம். அங்கே வந்து இளநீ குடிச்சிட்டு அப்புறமா அப்படியே கண்டினியூ பண்ணலாம் ரைடு அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே வந்து இளநீ ரொம்பவே நல்லா இருந்தது. எப்போவுமே யூஸ்வலாக அங்கே தான் குடிப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து அந்த கூழ் ஊற்றுற டைம்ன்றதால அந்த அம்மன் கோயிலெலாம் வந்து பாட்டு ஓடிட்டே இருந்தது. நல்லா இருந்தது சாங்ஸ் எல்லாம் கேட்குறதுக்கு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி ஒரு பையன் வந்து வைப் பண்ணிகிட்டு இருப்பார். ஸோ அதை வந்து நெக்ஸ்ட் கிளிப்பிங் வருது பாருங்கள். ஸ்ரீகிருத்திக்கு ஃபஸ்ட்டு மொட்டை வந்து குலதெய்வம் கோவிலுக்கு கொடுத்தாச்சு. அதாவது ஹஸ்பண்டோட அப்பா வீட்டு சைடு கொடுத்தாச்சு. ஸோ இந்த மொட்டை வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வீட்டு சைடு குலதெய்வம், அதாவது அப்பா வழியாக வந்து குலதெய்வம் கும்பிடுவாங்க இல்லையா, அந்த குலதெய்வத்துக்கு ஒரு மொட்டை கொடுத்துடலாம் அப்படின்னு நாங்கள் பிளான் வச்சுருந்தோம். மொட்டை அடிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு கிளிப் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவனை வச்சு நான் எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த சாமி வந்து பார்த்திங்கன்னா முனீஸ்வரன். இது வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஸ்பேஸில் தான் இருக்கும். ரொம்ப வந்து சிட்டிக்குள்ளே அந்த மாதிரிலாம் இருக்காது. கொஞ்சம் தனியாக தான் இருக்கா மாதிரி இருக்கும். இங்கே வந்து அதுவாகவே வந்து உருவான இடம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ கோவில் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் போயிட்டுருக்கு. இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா வெப்பூரில் இருக்குது. உனக்கு பக்குனு எல்லாம் பதிவாகுது. யாருப்பா மொட்டை அடிக்கணும் உனக்கு? யார் மொட்டை அடிக்கணும்? மொட்டை யார் அடிக்கணும்? கண்ணை கட்டுது சொல்ல மாட்டான். கேட்கும்போது நிறைய பேருக்கு வந்து டவுட் வரலாம், கோவிலில் வந்து சாமியே இல்லை, கோவில் இப்போ தானே கட்டிகிட்டு இருக்காங்க, நீங்கள் எப்படி மொட்டை அடிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு கொஷின் வரும். கோவிலுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மரம் இருக்குது. ரொம்ப வருஷமாக வந்து சாமி அதில் தான் இருக்குது அப்படின்னு நம்புகிறோம். அதனால் வந்து கோவில் வந்து அதுக்கப்புறம் கட்டினது தான். அந்த மரத்தில் தான் வந்து அந்த சாமி இருக்குது அப்படின்னு எல்லாருமே வந்து பிலீவ் பண்ணுறாங்க. அதனால அந்த மரத்தோட சைட்லேயே வந்து வச்சு மொட்டை அடிச்சிட்டோம் நாங்கள். இந்த மாதிரி பாய், அப்புறமா வந்து சாமிக்கு தேவையான ஐட்டம்ஸ், அப்புறம் சாப்பாடு, இது எல்லாமே கூட வந்து நாங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டோம். தனிஷ்கா வந்து ஹோம்ஒர்க் செய்ய வைக்கிறதுக்காக அவளோட நோட்டு புக்ஸ் எல்லாம் மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டோம். ஏன்னா அன்றைக்கி வந்து சண்டேன்றதால ஈவினிங் வந்து எப்படியும் செய்ய மாட்டா. ஸோ நெக்ஸ்ட் டேக்கான ஹோம்ஒர்க் நின்று போய்டுன்றதால அதையும் கொண்டு போயிட்டோம். சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து நான்வெஜ்ஜே கூட போடலாம். அதனால் வந்து சாமிக்கு பிடிச்ச ஐட்டம்லாம் வந்து அதில் வாங்கி வச்சுட்டு சரக்கு, சுருட்டு அந்த மாதிரி ஐட்டம்லாம் கூட வந்து வாங்கி வைப்போம். ஸ்ரீராம் மேலே போட்டுக்கிறதுக்கு ஒரு துண்டு, அவனோட டைப்பரு, குளிச்சதுக்கப்புறம் போடுறதுக்கு தேவையான அந்த ட்ரெஸ்ஸு செட்டாக எடுத்து வச்சுட்டேன். ஒரு 2 டவலு, சோப்பும் ஷாம்புவும் மட்டும் காரில் இருக்குது, அது மட்டும் எடுக்கணும். தண்ணி வந்து அழுத டக்குன்னு கொடுக்குறதுக்கு கொஞ்சம் தண்ணி, கிரேப்ஸ் கொஞ்சம் கிரேப்ஸ் ஆல்ரெடி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன் கவரில் போட்டு. மற்றதெல்லாம் அடுக்கி வச்சுட்டேன். ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணி எல்லாம் அழகாக எடுத்து வச்சுட்டேன். இங்கே ஹோம்ஒர்க் முடிச்சாலா? இல்லை, நல்ல நேரம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் ஃபஸ்ட்டு பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ட்டு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதுக்குள்ளே போயிட்டு அந்த மொட்டை அடிக்கிறவங்களை கூட்டிகிட்டு வரத்துக்கு போயிட்டாங்க. இந்த அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலே இருந்த அடுப்பு தான். எதுக்காக இது எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா, கல் வச்ச அடுப்பு அப்படின்னா உங்களுக்கு வந்து அது எரியறதுக்கு வந்து லேட் ஆகும். இந்த மாதிரி க்ளோஸ்டாக இருக்கிறப்போ உங்களுக்கு வந்து டக்குன்னு ஆகிடும் எதுனாலும். ஸோ இந்த மாதிரி வேணும்னாலும் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். வீட்டில் இந்த மாதிரி ஒரு இரும்பு அந்த அடுப்பு வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா எங்கன்னா போகும்போது விறகு மட்டும் எடுத்துகிட்டு போனீங்கன்னா போதும், டக்குன்னு ஆகிடும் பொங்கல் எல்லாம். ஸோ இந்த மாதிரி விறகும் வந்து நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டோம். நான் வந்து பொங்கலுக்கு வந்து அந்த தண்ணி வைக்கிறது வந்து வச்சுட்டேன். ஸ்ரீ மொட்டை அடிச்சிடலாமாடா? தங்க அடிச்சிடலாமா? யார் அடிக்கலாம் மொட்டை? யார் அடிக்கணும்? யார் அடிக்கணும் மொட்டை?
அதுக்கப்புறமா வந்து ஸ்ரீகிருத்திக் வந்து மொட்டை அடிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அவனை வந்து 2 பேர் சேர்ந்து பிடிச்சாதான் பிடிக்க முடியுன்ற மாதிரி இருந்ததால் நான் கொஞ்சம் தான் வந்து வீடியோ எடுக்க முடிஞ்சுது. அவன் வந்து ரொம்பவே வந்து அந்த துள்ளுறது அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தான். அதுக்கப்புறமா நல்லபடியாக வந்து மொட்டை அடித்து முடிச்சுட்டு பொங்கலும் வச்சு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு அங்கேயே வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கும் வந்து கிளம்பி வந்தாச்சு. இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பாக்ஸஸ் வந்து பார்த்திங்கன்னா மீஷோலேருந்து 2 வாங்கியிருந்தேன். ஆஸ் அ செட்டாக வந்து பார்த்திங்கன்னா ரூ. 226. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வந்து மொத்தமாக ஏதாவது ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன ஐட்டம்ஸ் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு அந்த மாதிரி தாளிக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இதில் என்னென்ன போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், இஞ்சி, அப்புறமா லெமன், தேங்காய் இதெல்லாம் கூட வந்து நம்ம ஒரே பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது நமக்கு எடுத்து சமைக்கிறதுக்கெலாம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்னொரு பாக்ஸில் என்ன ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐட்டம்லாம் வந்து இதில் போட்டுட்டு நெக்ஸ்ட் பாக்ஸில் வந்து இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி அந்த மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். இது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது அப்படின்றதால நமக்கு சைடில் பார்க்கும்போதே தெரியும் என்னென்ன இருக்குது, எவ்வளோ இருக்குது அப்படின்றதும் வந்து நமக்கு தெரியும். கருவேப்பிலெலாம் வந்து இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ரொம்ப நாளைக்கு வந்து வாடி போகாமல் இருக்கும். இந்த மாதிரி கொத்தமல்லிலாம் கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வேரை கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ரொம்பவே நாள் வரும். இல்லைனா ஒரு டிஷ்யூ போட்டு கூட நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த டிப் வந்து உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ இங்கே முடியுது. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். என்னோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். பாய்.